ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம விவசாய வீடு சேனல். நான் உங்கள் அணி. இன்னைக்கு என்ன பதிவுனா, கற்பூரவள்ளி செடி எப்படி இருமல் சளிக்கு மருந்தாக பயன்படுகிறத பார்ப்போம். இருமல் சளி உள்ள பெரியவங்க 4 இலை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி தோசைக்கல்லில் சூடு பண்ணி அது கூட 2 சொட்டு தேன் விட்டு கலக்கி காலை வெறும் வயதில் எடுத்துக்கணும். இதுவே சின்ன குழந்தைங்கன்னா 2 இலை எடுத்துக்கணும். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.